ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன பாட்டுல காட்டுப்பூச்சி அரண்மனைக்கு பிரின்ஸ்லின் ஓடி போய் ஜூஜி கிட்ட மாட்டிக்கிட்டதையும் அதோட நாக்குனோட பர்த்டே பார்ட்டில ஏதோ பிளான் போட்டதை பார்த்தோம். இதுக்கப்புறம் நடக்க போறத இந்த பாட்டுல பாத்துக்கலாம். அங்க டிராமா உலகத்துக்குள்ள போகலாம். வீட்டுக்கு வந்து அதெல்லாம் நினைப்பு இருக்க கூடாதுன்னு வீட்டு வேலையெல்லாம் ஜூஜி சமத்தா செஞ்சுக்கிட்டு இருக்கா. அப்போ பிரின்ஸ்லின் எங்கேயோ வெளியே கிளம்புற மாதிரி தெரியுது. அத பார்த்த பாட்டி அம்மாவும், என்ன பேரண்டி எங்க போறேன்னு கேக்குறாங்க. போகும்போதே தடங்கலான்னு நினைச்சிட்டு குதிரை சவாரி பண்ண போறேன் பாட்டியம்மான்னு சொல்றான். இந்த ஜுஜி வீட்டுல வெட்டியா தானப்பா இருக்கா, அவளை கூட்டிக்கிட்டு போலாமே அப்படின்னு நைஸா அவளை கோத்து விடுறாங்க. ஐயோ, எனக்கு குதிரைலாம் ஓட்ட தெரியாது, எங்களுக்கு மட்டும் பிறந்ததுல இருந்தவமா தெரியும், எல்லாம் போற போக்குல கத்துக்கிறது தான், உனக்கு பிரின்ஸ்லின் கடுத்து கொடுப்பாமா. ஐயோ, பாட்டியம்மா வேற இப்படி சொல்றாங்களேன்னு அவனை பார்க்க அவனும் கண்டுக்காம விட்டுறான். இவளும் வேற வழி இல்லாம பாட்டியம்மா பேச்சு கேட்டுதானே ஆகணும்னு நல்லா கியூட்டா ட்ரெஸ்ஸிங்க போட்டு மூஞ்சிலாம் அடிச்சுக்கிட்டு வந்து வாட்டி குதிரை ஓட்டி பார்க்க போறேன்னு காத்துல குதிரை ஓட்டி ஆடிக்கிட்டு இருக்கா. ஷபா, இவளை கூட்டிக்கிட்டு வந்து நம்ம மானம் போதேன்னு பிரின்ஸ்லின் நினைக்க இவனோட ஃப்ரெண்ட்ஸ் என்னன்னா யார் பெத்த புள்ளியோ பைத்தியமா ஆகி போய் தெரியுதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அப்படியே கூர்மையா அவளை பாவமா பாக்கும்போதுதான் தெரிஞ்சுக்கிறானுங்க இளவரசி ஜூஜின்னு. அவளை இவ்வளவு நேரம் பாவமா பார்த்தவனுங்க இப்ப பிரின்ஸ்லின பாவமா பார்க்க ஆரம்பிச்சிடுறானுங்க. இவனுங்க நினைக்கிறதுலயே ஒரு தப்பு சொல்ல முடியாது. ஆனா அவளும் ஒரு மாதிரி ஆட்டத்தை போட்டுட்டு அப்படியே செல்ஃபி எடுத்து செல்ஃபி புள்ள மாதிரி தான் சுத்திக்கிட்டு இருக்கா. இவளை எப்படியாச்சும் நிறுத்திடணும்னு பிரின்ஸ்லின் இவள் பக்கத்துல வந்து செல்ஃபி புள்ளன்னு கலைக்கிற மாதிரியே கூப்பிடுறான். என்னது நானா செல்ஃபி புள்ள, அவ்வளோ அழகா இருக்கேன்னா வா நம்ம ஒரு போட்டோ எடுத்துக்கலான்னு எப்படியோ வற்புறுத்தி ஒரு போட்டோவை எடுத்து இன்ஸ்டால நியூலி மேரிட் கப்பல் கோல்ஸ்னு என்னெல்லாமோ ஹேஷ்டாக்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கா. இதை அவனும் பார்த்தா நான் கண்டிப்பா லூசு பிடிச்சிருச்சுன்னு அங்கிருந்து இடத்த களி பண்ணிடுறான். இவ்வளவு அவன் போனதை பார்த்தோன்னே இப்படிலாம் போட்டா தானே நம்ம 2 பேரும் ஒன்னா சேர்ந்து இருக்கோம்னு நினைப்பாங்க, உங்களுக்கும் கெட்ட பேரு வராதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த சமயம் அவங்க சிரிச்சு பேசுற சத்தம் கேக்குது. இவ்வளவு விஷயக்கிரமி பண்ணதெல்லாம் மறந்துட்டு அட்லீஸ்ட் ஒரு நல்ல ஃப்ரெண்டா பழகலான்னு அவளுக்கு ஹாய் காட்டுறா. ஆனா அவள் என்னன்னா பார்க்காத மாதிரி திரும்பிக்கிட்டு பிரின்ஸ்லினை புடிச்சு ஹார்ஸ் ரைடிங் கூட்டிட்டு போயிடுறா. பாவம் நம்ம ஜூஜி இங்க தனியா அந்த பீட்டரோட பேர பசங்க கிட்ட உட்காந்துருக்கா. அவனுங்களும் வேணும்னே இவளை வெறுப்பேத்தணும். அதோட பிரின்ஸ்லின் அவனோட எக்ஸ் எவ்வளவு லவ் பண்ணான்னு இவனுங்களுக்கு தெரியும்ல. அதனால பிரின்ஸ்லின் அவனோட எக்ஸ் கூட சேரணும்னு ஆசைப்பட்டு ஜுஜி மனசு கஷ்டப்படணும் கூட பாக்காம 2 பேரும் எவ்வளவு நல்லா ரைடிங் பண்றாங்களா, ஒருத்தருக்கு இன்னொருத்தர் பிறந்த மாதிரியே இருக்காங்க, அழகான ஜோடி இல்ல அப்படின்னு ஜுஜிக்கு கேக்குற மாதிரியே பேசுறானுங்க. அவளும் குதிரை ஓட்டலாம்னு வந்தா இவனுங்க என்னன்னா நம்மள ஓட்டிக்கிட்டு இருக்கானுங்களேன்னு நினைச்சிட்டு இருக்கா. அடுத்துல எப்படியே ஜுஜிக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்து எப்படியோ வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில எப்பவும் போல ஜுஜி ஸ்கூலுக்கு போய் நடந்ததெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த சமயம் நாக்கும் அந்த அம்மாக்க போய்கிட்டு இருக்கும் போது இவள் ஃபீல் பண்றத பார்த்து என்னாச்சு ஏன் சுகமா இருக்குன்னு கேட்க, இவள அவனை ஒரு ஃப்ரெண்டா தானே பாத்திருந்திருப்பா. அதனால எப்பவும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாத்தையும் கொட்டி தீக்குற மாதிரி இவன் கிட்ட கொட்டி தீத்து என்னதான் இருந்தாலும் பிரின்ஸ்லினுக்கு ஏத்த பொண்ணு நான் இல்லல, அவங்க காதலிக்கிற பொண்ணு தானேன்னு சொல்லி வருத்தப்படுறா. இதெல்லாம் கேட்ட இவனும் அப்படிலாம் இருக்காதுன்னு சொல்லி இவனுக்கு அவள் மேல ஒரு லவ் ஃபீல் வந்திருந்தாலும் அவளுக்கு ஆசையை மட்டும்தான் இவன் விரும்புறான். அதனால அவள் பிரின்ஸ்லினை லவ் பண்றாளா இல்லையான்னு தெரிஞ்சுக்க ஆறுதல் படுத்தி நைஸா கேட்க பாக்கான். அப்ப பார்த்து பிளான் போட்டுக்கிட்டு போக வைக்கிற மாதிரி அந்த பக்கமா போய்கிட்டு இருந்த அந்த பிரின்ஸ்லின் பையலுக்கு இதெல்லாம் பார்த்து திருப்பி பொசிசிவ்னால நோந்து இங்கேயும் அவன் வந்து ஜுஜி கிட்ட காலையில அவங்க அப்படி பேசினதை வச்சு பார்த்தா ஏதோ சடங்கு சம்பிரதாயம் வைப்பாங்க, அதனால ஸ்கூல் விட்டோன்னு ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்தமா வீட்டுக்கு வந்து சேரு, வீட்டுக்கு எப்படியும் நீ லேட்டா வந்தா உன்னை பிடிச்சி வைய ஆரம்பிச்சிடுவாங்க, அதனாலதான் நான் இப்பவுமே சொல்றேன்னு நாக்குன் முன்னாடி வேணும்னுக்கே சொல்லி நாக்குன வெறுப்பேத்துறானாமா. அவனும் பரிதாபமா நிக்கான். இவங்களாம் ஸ்கூல்ல முடிஞ்சோன்னா வீட்டுக்கு போக வீட்டுல இன்னைக்கு இவங்களுக்கு கஷாயத்தை கொடுத்து பேர குழந்தைக்கு பிளான் பண்றாங்க. ஆனா நம்ம ஜுஜி பிரின்ஸ்லினும் இதுக்கு ஒரு பிளான் வச்சிருக்கிறங்கிற மாதிரிதான் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. அந்த கஷாயத்தை குடிச்சிட்டு ஆரம்பிக்கலாமான்னு மெத்தில வேற கடந்து குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தா எஃபெக்ட் கொடுக்குறாங்களாமா. இவங்களுக்கு இந்த பாட்டியம்மா அந்த பனிப்பெண்களை விட்டு இவங்களுக்குள்ள ஏதாச்சும் நடக்குதான்னு ஒட்டி கேட்க சொல்லியிருந்திருக்காங்கன்னு தெரிஞ்சு வச்சிருப்பாங்க போல. அவங்க கேக்குற மாதிரியே நல்லா குதிச்சு பறந்துகிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல முடியல. எவ்வளவு நேரம் தான் அந்த கஷாயத்தை குடிச்சுக்கிட்டு இப்படி ஆட முடியும், அதனால அதுவும் அதை வேலைய ஆரம்பிச்சிடுது. போச்சுடான்னு 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்காம தான் உட்கார்ந்து இருக்காங்க. இந்த ராஜா குடும்பத்துக்காரங்க ராஜதந்திரங்களெல்லாம் இறக்குன மாதிரியே குட்டி கட்டில வேற தூக்கி போட்டிருக்காங்க இவங்கள. அதனால இவங்க தள்ளி போகணும்னு நினைச்சாலும் தள்ளி போக முடியல, பக்கத்துலதான் இருந்தாகணும். லைட்டா டச் ஆனாலோ இல்ல மூச்சு காற்று பட்டாலோ அப்படி இப்படின்னு என்ன இந்த கட்டில் மேல பண்ணாலும் ஹார்ட் பீட் எகிருது, கண்ட்ரோல் பண்ண முடியாம. அதோட 2 பேரு கை கால்லாம் வேற ஆடிக்கிட்டு இருக்கு. படர்னு என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, கை காலெல்லாம் கெட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடா நடக்குது இங்கன்னு பார்த்தா இவங்க 2 பேரும் கண்ட்ரோலா இருக்கணும்னு ஹிமாலயா மலை ஏற போற மாதிரி மொளமா கயிறு கொண்டு வந்திருக்குங்க. எப்படியோ முப்படியோ ஏதோ டகரடப்பா மூலைய வச்சு சமாளிச்சு ராத்திரி கழிச்சிட்டாங்க. அடுத்த நாள் காலையில வர இவங்க கொடுத்த எஃபெக்ட நம்பி ஒரு வழியா வெற்றிகரமா அவங்க ராத்திரியை முடிச்சிட்டீங்கன்னு பாட்டி அம்மாவும் அவனோட அம்மாவும் பேர பிள்ளைங்களுக்காண்டி நாங்க வெயிட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி வர சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் அந்த சூனியக்காரிக்கு எப்படியோ இவங்க குழந்தைக்கு பிளான் போடுறது தெரிஞ்சோன்னு இது ஒரு தனி பிளான் போட ஆரம்பிச்சிடுது. இதெல்லாம் ஒட்டிக்கிட்ட நாக்கணும் நம்மளும் ஒரு நாள் ராஜாவாகணும்னு ஆசைப்பட ஆரம்பிச்சிடுறான். எப்படின்னா நம்ம அம்மா அப்பா இதெல்லாம் ஆசைப்படுறாங்களோ அது நம்மளுக்கு கரெக்டா தானே தோணும், அந்த ஆசை தானே நம்மளுக்கும் வரும். அதே மாதிரி தான் இவனுக்கும் கெட்டவனாவே உருமாறிக்கிட்டு இருக்கான். ராத்திரி ஆகுது. அரண்மனையில ஜுஜியோ மசால் வாடனா மசால் வாடதாயான்னு சாப்பிட்டுட்டே போய்கிட்டு இருக்கா. திடீர்னு அழுகு சத்தம் கேக்குது. யாருன்னு பார்த்தா பிரின்ஸ்லினோட அம்மா அழுது ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ அவங்க தானு லைட்டா கிட்ட போய் பாக்குறதுக்குள்ள டப்புன்னு எந்திரிச்சு அங்க இருந்து போய்கிட்டு இருக்காங்க. ஐயோ சிக்குனா அவங்க நம்ம மண்டையில மிளகா அரைச்சி நம்மள அம்மியில மிளகா அரைக்கி விட்டுருவாங்களேன்னு டப்புன்னு பதுங்கி அவங்களுக்கு தெரியாம ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கா. அவங்களும் போயிடுறாங்க. என்ன மாமரமும் இந்த பக்கம்லாம் இருக்கு, அவங்க எதுக்கு அந்த மாக்க போய்கிட்டு இருக்காங்க, ஒருவேளை தூக்கத்துல நடக்கிற வியாதியோன்னு நினைச்சிட்டு போயிடுறா. பொதுவா பேரண்ட்ஸ்னாலே ஒரே ரூம்ல தானே தூங்குவாங்க. ஆனா பிரின்ஸ்லினோட அம்மா அப்பா மட்டும் வேற வேற ரூம்ல தூங்குறாங்க. ஜுஜிக்கு இந்த விஷயம் தெரியாம அடுத்த நாள் காலையிலேயே இன்னும் கூட உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது, நேத்து உங்க அம்மா உங்க அப்பா ரூமுக்கு போகாம வேற பக்கமா போனாங்க, அவங்களுக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி ஏதாச்சும் இருக்கா, இல்ல வேற ஏதாச்சும் இருக்கா, இல்ல அப்படி இல்ல உனக்கு தான் தூக்கத்துல கனவு கண்ற வியாதி இருக்கு போல. என்னது தூக்கத்துல கனவு கண்றதுலாம் ஒரு வியாதியா, இல்ல இப்படி கனவு கண்றதெல்லாம் வியாதிதான். டே என்னடா லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, வாங்கிட்ட கேட்டதுக்கு நான் கேட்காம இருந்திருக்கலாம், என் புத்திய செருப்பாலே அடிச்சுக்கணும் நான் இப்போ. சரி சரி அழாத தாயே நானே கேக்குறேன்னு பாட்டி அம்மாட்ட போய் என் அப்பாவும் அம்மாவும் வேற வேற ரூம்லயா தூங்குறாங்கன்னு கேக்குறான். ராஜானா நிறைய வேலைகள் இருக்கும், நாட்டை பாத்துக்க வேண்டியதெல்லாம் இருக்கும்ல, அதனாலதான்ப்பான்னு சொல்ல, அப்ப இதுக்கு பாட்டி இவங்க தனித்தனியா படுக்கணும், இதெல்லாம் ரொம்ப ஓவரா தெரியல, வாய முட்ரி பாட்டிக்கு தெரியாததான்னு இவனு சொல்ல, சரி சரி ஐயோ மன்னிச்சிருங்க பாட்டி நான் தெரியாம சொல்லிட்டுன்னு ஸ்கூலுக்கு கிளம்பி போயிடுறா. ஜுஜி இப்படி எல்லாம் பேசிட்டு போனதை பாட்டி அம்மா கேட்டு பிரின்ஸ்லினோட அம்மாட்ட இத பத்தி பேசுறாங்க. அம்மாவும் ரொம்ப ஃபீல் பண்ணி, ஆமா இவங்க எனக்குன்னு டைம் ஒதுக்குறதே இல்ல, இவங்களுக்கும் வேலை இருக்குன்னு எனக்கு புரியுது, இருந்தாலும் எனக்கு அது கஷ்டமா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவங்களோட கஷ்டத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தூரத்துல அவங்க பிரின்ஸ்லினோட அப்பா ஒளிஞ்சு ஒளிஞ்சு நின்னு கேட்டு, என்ன நம்ம இவளுக்கு இவ்ளோ கஷ்டம் கொடுத்துருக்கோம் நம்மளே நம்ம அறியாமன்னு யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ராத்திரி ஆகுது. பிரின்ஸ்லினோட அம்மா பிரின்ஸ்லினோட அப்பாவுக்கு மாத்திரை சாப்பிட கொடுக்க போறாங்க. அந்த சமயம் அப்பாவும், நான் உன்னை அவ்வளோ ஒதுக்கிட்டேனா, இவ்வளோ பெரிய ராஜ்யத்தை சந்தோஷமா வைக்க தெரிஞ்ச எனக்கு சொந்த மனைவிய சந்தோஷமா வச்சுக்க தெரியலையே, என்ன மன்னிச்சிருடின்னு சொல்ல ரெண்டு பேரும் நல்லா பேசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் பிரின்ஸ்லின் வர ஓட்டு கேட்டுட்டு ஜுஜி சொன்னது உண்மைதான் போலேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அடுத்த நாள் காலையிலே ஜுஜியோட அம்மா அப்பா அரண்மனைக்கு போன் அடிச்சு பார்த்துட்டு யாருமே எடுக்காதனால நேர்லயே போயிட்டு இருக்காங்க. எதுக்குப்பா இப்படி எல்லாம் போறீங்கன்னு பார்த்தா, ஜுஜிக்கும் பிரின்ஸ்லினுக்கும் கல்யாணம் ஆகிருச்சுல, அதனால மறு வீட்டுக்கு கூப்பிட வந்திருக்காங்க. அப்புறம் ஜுஜியும் ரொம்ப மிஸ் பண்றாங்க, அவளையும் அப்படியே பாத்துட்டு போயிடலான்னு வந்திருக்காங்கன்னு சொல்லவும் பிரின்ஸ்லின் அம்மாவும் இதெல்லாம் கேட்டு, எங்க பையன் அவ்வளவு சின்ன வீட்டுல வந்து இருந்தா எங்களுக்கு ரொம்ப மரியாதை குறைவா இருக்கும், அதோட அவனும் இருந்துப்பான்னு தெரியல, அதனால எனக்கு விட மனசு வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இருந்தாலும் ஜுஜியோட அம்மா அப்பா எவ்வளவோ கேட்டு பாக்காங்க, ஆனா பிரின்ஸ்லினோட அம்மா விடவே மாட்டேக்காங்க. ஆமாங்க நீங்க பெரிய ராஜ குடும்பம், நாங்களே தான் பட்டு ஆசைப்பட்டிருக்க கூடாது, சாரிங்கன்னு மன கஷ்டத்துல வீட்டுக்கு போயிடுறாங்க. இதெல்லாம் ஜுஜி வரை கேட்டு இருந்திருக்க மாட்டா, எதுக்குன்னா கிளாஸ்ல இருந்திருப்பா. அடுத்துல அவங்க போன பிறகுதான் பனி பெண்கள்லாம் பேசுறத வச்சு ஜுஜிக்கு தெரியுது. ஜுஜியும் என் அம்மா அப்பா வந்தாங்களான்னு கேட்க, ஆமா வந்தாங்க இளவரசின்னு சொல்லிக்கிட்டு இருக்காளுங்க. நீங்களே என் அம்மா அப்பாவை கூட பார்க்க விடல, நீங்க எல்லாம் எவ்வளவு கல் நெஞ்சக்காரங்க, உங்க கூட நான் இவ்வளவு நாள் வாழ்ந்து வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கா. இதெல்லாம் பிரின்ஸ்லினும் கேட்டு, அவள் எப்படியாச்சும் அவளோட அம்மா அப்பாவை பாத்துறணும்னு மறுவீட பத்தி பேசிக்கிட்டு இருக்கான். அவங்க என்னன்னா இவனுக்கும் மரியாதை கொடுத்த மாதிரி இல்ல, இவன் பேச்சையும் கேட்ட மாதிரி இல்ல. இருந்தாலும் பிரின்ஸ்லின் ரொம்பவே கெஞ்சி, என் பொண்டாட்டிக்கு இதுவரை நான் ஒரு நல்ல விஷயமும் பண்ணதில்லை, இதையாச்சும் பண்ண விடுங்களேன்னு சொல்லி ஒரு பிட்ட போட்டு விடுறான். அவங்களும் அதுக்கு சரின்னு சொல்லிடுறாங்க. அடுத்துல என்ன, சாயங்காலமே இவங்க ரெண்டு பேரும் ரெடி ஆகுற மாதிரி தான் இருக்கு, இருந்தாலும் இவங்க புடிச்சு வச்சு காலையில அனுப்பி விடுறோம்னு சொல்லிடுறாங்க. ஜுஜி ஃபுல் நைட்டு விடுவாங்களான்னு யோசிச்சு பகல் விடிஞ்சிருது. அடுத்துல பகலே அவங்க கிட்ட போய் கேக்குறா, அவங்களும் பரப்பிட சொல்லிடுறாங்க. அடுத்துல அவனும் அவனோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வர இவங்களும் அப்படியே போறாங்க. வீடு பக்கமும் வந்துருச்சு. இறங்கி போக அம்மாவை பார்த்து அழுக கூடாதுன்னே நினைச்சிட்டு உள்ள போற. ஆனா அம்மாவை பார்த்தோன்னா தானா கண்ணீர் பாஞ்சுக்கிட்டு வருது. அம்மாவை இவ்வளவு பாஞ்சிக்கிட்டு பிடிச்சி, என் பொண்ணை நான் இவ்வளவு நாள் மிஸ் பண்ணேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கெஞ்சி கொஞ்ச ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் எல்லா பசங்களையும் பொழிஞ்சிட்டு அடுத்துல ஜூஜியோட ரூமுக்கு கூட்டிக்கிட்டு போய், இங்கதான் நீங்க இருக்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கேயும் அவ பிரின்ஸ்லினா ஒரு மாதிரி வரைஞ்சு ஓட்டி இருக்கா. அத பார்த்தோன்னா ஜுஜி இவன் பாத்திர கூடாதுன்னு டப்புனி கிழிச்சு, என் தம்பிக்கார பண்ணி வச்ச வேலை இது ஒண்ணு இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி மழுப்பிடுறா. அந்த தம்பிக்காரனும் வந்து, முன்னாடியே வாரீங்கன்னு சொல்லியிருந்தா இவ பண்ணி வச்சிருந்த கோழி கிண்டுவலெல்லாம் நான் தூக்கி கிளீன் பண்ணிருப்பேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி மாட்டி விட்டுக்கிட்டு இருக்கான். டே தூர போட லூசு பையில அப்படின்னு சொல்லி இவெல்லாம் அடிச்சு பத்தி விட்டுறா. அத பார்த்தா அம்மாவும் அப்பாவும், சரி சரி வாங்க மாப்பிள்ளைய பொண்ணு கொஞ்ச நேரம் தனியா இருக்கட்டும், இல்லன்னா நம்மளையும் அடிச்சு பத்திடுவாங்கன்னு சொல்லி கூட கொஞ்சம் ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்காங்க.
இவ்வளவு முறைச்சு பார்க்க அவங்களும் நாங்க எரியறதுக்குள்ள போயிடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எஸ் ஆயிடுறாங்க. ஷபா இவங்க வேற தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு நிக்க பிரின்ஸ்லின் ஏதோ ரூம கச்சடடுப்ப மாதிரியே பார்த்து வர்ணிச்சுக்கிட்டு இருக்கோம். அத பார்த்த ஜுஜி சும்மா இருப்பால. இன்னைக்குதான் ஜுஜிக்கு பிரின்ஸ்லின பழி வாங்க சரியான நேரம் வர அமைஞ்சிருக்கு. அதனால உங்க வீட்டுல நீ என்ன நடத்தணும் நான் உன்னை மாடியிலே படுக்க போட்டிருக்கணும். இருந்தாலும் போனா போகுதுன்னு என் ரூம்ல உன்னை இடம் கொடுத்துருக்கேன். ஒழுங்கா இருக்கணும் ஓகேவா? என்னது கேட்கல, ஒழுங்கா கேட்கல, திருப்பி சொல்லு. இல்ல என்னால்தான் உன்னை இங்க விட்டாங்க, இல்லன்னா விட்டுருக்கவே மாட்டாங்க. அதான் நீ என்ன திட்டுறியா இல்ல புகழ்றியான்னு கேட்டேன். ஐயோ ஆமாலன்னு யோசிச்சு ஆமா புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி சமாளிச்சிடுறா. அப்படியே இருட்டும் ஆகுது. எல்லாரும் சேர்ந்து ஒன்னாதான் சாப்பிட உட்காந்துருக்காங்க. அப்போ ஜுஜியோட அப்பாவும் இன்னைக்கு பிரின்ஸ்லி நம்ம வீட்டுக்கு வாட்டி வந்திருக்கிறதால அவரே இந்த விருந்து ஆரம்பிச்சு வைக்கிட்டோன்னு அவனை முதல்ல சாப்பிட சொல்றாங்க. அவனும் சாப்பிடறதுல என்ன இருக்கு, யாரும் சாப்பிட்டா என்னன்னு பெரிய பீஸா எடுத்து வாயில வைக்கான். பக்கத்துல இருந்த ஜுஜியும் என் வாய்க்கு அன்னைக்கு பூட்டு போட சொல்லிட்டு இப்ப எனக்குன்னு நான் முடிவு பண்ணி வச்சிருந்த பீஸ் எடுத்து சாப்பிட்டுட்டியாடா திருட்டு போயிலேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. இவள் நினைக்கிறது அவனுக்கு தெரியாதுல. அதனால அடுத்ததும் பெரிய பீஸா எடுக்க போறான். இவ்வளவு அதுக்குள்ள எடுக்க போறான். ஆனா தம்பிக்காரன் எடுத்துடுறான். இப்படியே சண்டை போட்டு ஒரு வழியா சமாதானம் ஆகி நல்லா கலகலப்பா இருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பிரின்ஸ்லினுக்கும் ஸ்டார்டிங்ல என்ன இவங்க சோத்தைய பார்த்தது இல்ல போல இப்படி அடிச்சுக்கிறாங்கன்னு நினைச்சாலும் போக போக இவங்க பண்றதெல்லாம் ரொம்ப புதுசாவும் சிரிப்பாவும் இருந்து ஒரு நாள் கூட இந்த மாதிரி என்ஜாய் பண்ணி அரண்மனையில நம்ம சாப்பிட்டது இல்லையேன்னு யோசிக்கிற அளவுக்கு பைப்ல என்ஜாய் பண்ணுது. தூங்குற நேரமும் வருது. ஜோஜியும் குடுன்னு பெட்ரூம்க்கு ஓடி போய் இந்த பெட்ல படுத்து எவ்வளவு நாள் ஆகுதுன்னு யோசிச்சு அப்படியே அந்த பெட் மேலேயே போய் பாஞ்சிடுறா. என் பெட்டை நான் ரொம்ப மிஸ் பண்றேன்னு அதை கட்டி வர புடிச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டு இருக்கா. அப்ப பார்த்து பக்கத்துல பிரின்ஸ்லின் வர வந்து படுத்துக்கிடுறான். நம்மள ஒரு ஆளா பெட்ல படுத்தால எப்போ உருண்டி கீழே விழுவோன்னு பயப்படுவோம். இதுல இவங்க 2 பேர் வேற படுத்தோன்னா இடமே இல்லாம கொஞ்சம் சரிஞ்சா கூட கீழே விழுந்து மண்டையை உடைக்கிற மாதிரி தான் படுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால இவளும் ஒரே கடுப்புலயே தான் படுத்து கிடக்கா. அப்ப பார்த்தா பிரின்ஸ்லின் வர தூக்க கலக்கத்திலே உங்க வீட்டுல எப்பவுமே இப்படிதான் சந்தோஷமா இருப்பீங்களான்னு கேட்டு அப்படியே அவன் மேல படுத்து தூங்கிடுறான். என்னடா இப்படி படுத்து கிடக்குன்னு யோசிச்சு இவளுக்கு ஹார்ட் பீட் வேற ரொம்ப ஸ்பீடா ஆரம்பிக்கிறது துடிக்க. அடுத்துல அப்படியே இவள அறியாம இவளே அவனை பாத்துக்கிட்டு இருக்கா. அடுத்துல கொஞ்ச நேரத்துல இவளே அவ கட்டப்படுத்திக்கிட்டு அப்படியே தூங்கிடுறா. காலையிலே விடிஞ்சு கோழிலாம் கூவ ஆரம்பிச்சிடுது. பிரின்ஸ்லின் அந்த சத்தத்தை கேட்டு யாரடா அரண்மனைக்குள்ள கோழிய விட்டதுன்னு அரண்மனை நினைப்பிலே எந்திக்க நினைக்க ஆனா முடியல. எதுக்கு நம்மளால எந்திக்க முடியலன்னு பார்த்தா ஜுஜி இவன் மேல படுத்துக்கிட்டு இருக்கா. இவனும் அதை பார்த்தோன்னு என்ன நினைச்சானோ தெரியல அவளை கிஸ் பண்ற மாதிரி பக்கத்துல போய்கிட்டு இருக்கான். அப்படியே பக்கத்துல போய் மறுபடியும் என்ன நினைச்சான்னு தெரியல தள்ளி வந்துடுறான். இப்ப இவனுக்கு இவள் மேல காதல் வந்துருச்சா இல்லையா ஒரு டவுட்டா தான்ப்பா போய்கிட்டு இருக்கு. இவன் மண்டையில ஒரு காலர்னு நினைக்கேன். அடுத்த பாட்டுல பாத்துடலாம். ஒருதுக்கு முன்னாடி லைக் பட்டனே சப்ஸ்கிரைப் பட்டனே தட்டி விட்டுட்டு கமெண்ட் பக்கமா ஹாய் பாய் போட்டுருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிருங்க.